எனக்கு இரண்டு பிரதான எதிரிகள் இப்பொழுது உருவாகியிருக்கிறார்கள். முதல்ல ஒரு எதிரி இருந்தார். அவர்கள்தான் உங்களுக்கு தெரியும், விடுதலை புலிகள் அமைப்பிலே இருந்து பிரிந்து வந்தேன், அதன் காரணமாக விடுதலை புலிகள் பலமிழந்தார்கள், அதனால் அழிந்தார்கள் என்ற அடிப்படையில் எங்களை அழிக்க வேண்டும் என்கிற ஒரு சாரார்கள். அவர் நாடு கடந்து வாழுகிற தமிழர்கள் என்று தங்களை அடையாளப்படுத்தி கொண்டு அதற்கான பின்புலங்களை உருவாக்கி வெளிநாடுகளிலே பல பணிகளை செய்கிறார். அதில் ஒரு அங்கமாகத்தான் அவர்கள் சனல் போவை ஊக்கப்படுத்துகிறார்கள். அசாத் அவர்களுக்கும் அறிவுரை வழங்கியிருக்கிறார்கள். அதை பயன்படுத்தி வடக்கு கிழக்கு இணையக்கூடாது, கிழக்கு மாகாணம் தனித்துவமாக இருக்க வேண்டும் என்று தொடர்ந்தும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிற என்ற அடிப்படையிலே என்னுடைய அரசியல் கருத்து இல்லாமல் செய்ய வேண்டுமா என்றால் அதற்கு பின்னாலே தமிழ் தலைவர்கள் எனக்கு முன்னால் பேசிய கஜேந்திரன் கூட அதிலே மறைந்து நிற்கிறார் என்று என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அதே போன்றுதான் இப்பொழுது இந்த ஆசாத்தினுடைய இந்த பிரச்சனைக்கு பின்னர் உங்களுக்கு தெரியும், இலங்கையில் நடந்த 30 வருட கால யுத்தத்திலே கிட்டத்தட்ட தமிழர்கள் போராடினார்கள். அரசியலிலே தேர்தலிலே போட்டி போட்டாலும் நிர்வாகங்களில் பங்கெடுத்தது கிடையாது. அதன் காரணமாக எங்களுடைய சகோதரமான முஸ்லிம்கள் தான் மாவட்ட மாகாண நிர்வாகங்களிலே கோலோச்சி இருந்தார்கள் அல்லது கட்டுப்படுத்தியிருந்தார்கள். இப்பொழுது யுத்தம் முடிந்த கையோடு தான் அந்த பணிகளை நான் எடுத்து மக்களுக்கு சேவையாற்றி கொண்டிருக்கிறேன். அதை உணர்ந்திருக்கிற சில பாராளுமன்ற அதிகார வர்க்கத்தினர் என்னை அழிக்க வேண்டும் என்று இதற்கு பின்னால் தங்களையும் சுத்தம் செய்வதற்கான ஒரு பணியை ஆரம்பித்திருக்கிறார். அதற்கு இந்த கடும்போக்குவாத சில இஸ்லாமிய அமைப்புகளும் நிதி வழங்குநர்களும் அவருக்கு உதவி செய்திருக்கிறார்கள். ஆகையால் இந்த இரண்டு பிரதானமான எதிரிகளோடு நான் போராட வேண்டியும் இருக்கிறது, கருத்து சொல்ல வேண்டியும் சந்தர்ப்பத்தில் நான் நினைக்கிறேன். ஆகையால் முக்கியமாக உதித்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று அதிலே மரணித்தவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதிலே அசைக்க முடியாத நம்பிக்கை எனக்கும் இருக்கிறது. கட்டாயம் அதை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அதிலே முக்கியமாக இலங்கையினுடைய கத்தோலிக்க மத தலைவர்கள் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை அவர்களுக்கும் அதேபோல் அந்த குண்டுவெடிப்பிலே காயமடைந்திருக்கிற உயிரிழந்த குடும்பத்தினருக்கும் நான் ஒரு விடயத்தை மிக தெளிவாக சொல்ல வேண்டும். எனது மட்டக்களப்பு மாவட்டத்திலே தான் சியோன் தேவாலயம் இருக்கிறது. அந்த சியோன் தேவாலயத்திலும் குண்டுகள் வெடித்தது. அங்கு 32 உயிரிழப்புகள் ஏற்பட்டு அதிகமானவர்கள் காயமடைந்தார்கள். அந்த சம்பவம் நடக்கிற பொழுதோ நான் பக்கத்திலே சிறைச்சாலையிலே என்னுடைய கைகளுக்கு விலங்கிடப்பட்டு அடைக்கப்பட்டு கிடந்தேன். அங்கு இடம்பெற்ற சத்தமும் புகைகளும் புழுதியும் வைத்தியசாலைகளுக்கு ஆம்புலன்ஸ் சத்தங்களும் என்னுடைய காதை துளைத்தது. அங்கு இருந்து வந்த ஓலங்களும் அவலங்களும் கண்ணீரையும் பார்த்து என்னால் பொறுக்க முடியாமல் இருந்தது. நான் அந்த நேரத்தில் எண்ணினேன், என்னால் ஒரு பாயிண்ட் ரத்தத்தை கொடுக்க முடியவில்லை, ஒரு குழந்தையை தூக்கி வாகனத்தில் ஏற்ற முடியவில்லை என்று மிக கஷ்டமான சூழலில் நான் அந்த நாட்களை கடத்தினேன். இருந்தாலும் அதன் பின்னர் வந்த ஆணைக்குழு, ஜனாதிபதி அவர்களால் நியமிக்கப்பட்ட ஆணைக்குழுவுக்கு 2020ஆம் ஆண்டு அக்டோபர் 8ஆம் தேதி நான் ஆணைக்குழுவிலே 2 தினங்களிலே வந்து என்னுடைய வாக்குமூலங்களை அளித்தேன். என்ன அடிப்படையில் என்று சொன்னால், நான் சிறைச்சாலையில் இருந்தேன். அங்கு நான் போன பின்னர் கற்றுக்கொண்ட விடயங்கள் என்ன, சிறைச்சாலையில் வந்து என்னோடு பழகிய கடும்போக்கு பிரிவினருடைய கருத்துக்கள் என்ன, குண்டு வெடித்ததன் பின்னர் அவர்கள் வந்து எங்களோடு பேசிய விடயங்கள் என்ன, அது எப்படியெல்லாம் திட்டமிடப்பட்டு கிராமங்களிலே உட்புகுத்தப்பட்டது என்கிற பல விஷயங்களை ஆணைக்குழுவிலே நான் சொன்னேன். என்னுடைய அறிக்கையிலே இப்பொழுது நீங்கள் பார்க்க முடியும். அதிலே கவலையான விடயம் என்னவென்றால், இந்த ஆணைக்குழுவுக்கு நான் போய் வாக்குமூலம் அளிக்கிற பொழுதோ அசாத் மௌலானா அவர்களும் என்னோடு வந்தார். அவரும் ஒரு இஸ்லாம் மதத்தை தழுவியர் அடிப்படையிலே கௌரவமாக சொன்னேன், அசாத் நீங்கள் உள்ளுக்கு வந்தால் சங்கடப்படுவீர்கள், நீங்கள் வெளியிலே இருங்கள் என்று சொன்னேன். அதே போன்று அந்த தலைவரிடம் கேட்டால் இதிலே பாதிரிமாரை, அதுவும் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை அவர்களுடைய முன்னப்பந்தின்படி ஒரு பாதரை உள்ளே வைக்க முடியுமா என்று நான் சொன்னேன். கட்டாயமாக அவரை நுழைய விடுங்கள் என்று சொன்னேன். ஆகையால் தான் சொல்வேன், ஆண்டகை அவர்களே உங்களுடைய பிரதிநிதியாகவும் ஒருவர் நான் அளித்த வாக்குமூலத்தை 2020ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 10ஆம் மாதம் 8ஆம் தேதி இந்த நிலவரம் இடம்பெற்றது. அசாத் மௌலானா அவர்கள் உண்மையிலே அவருடைய நோக்கம் வெற்றி பெற்றிருக்கிறது. ஏனென்றால் அவர் பிரபலியம் அடைந்திருக்கிறார், அவருக்கு நிதி வழங்கப்பட்டிருக்கும், அவர் இன்று அவருடைய வாழ்க்கையிலே வெளிநாடுகளில் வழங்கக்கூடிய விடயத்தை உறுதிப்படுத்தியிருக்கிறார். ஆனாலும் அவருக்காக நாங்கள் 2 நாட்களாக நடந்து முடிந்த
பல அறிக்கைகள் இடப்பட்டிருக்கிற, வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிற, உண்மை புரிந்திருக்கிற, இங்கு என்னுடைய பேர் எங்கும் இந்த அறிக்கையிலே வராத ஒரு சம்பவத்துக்காக எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவருடைய வேண்டுகோள் அடிப்படையில் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கோம். எதிர்க்கட்சியிலே அதிகமான இஸ்லாம் மதத்தை தழுவிக்கொள்ளுகிற பல பார்லமெண்ட் உறுப்பினர் இருப்பதன் காரணமாகவும் அவர்களுக்கான சில விளக்கங்களை கொடுக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு எனக்கு எழுகிறது. அந்த அடிப்படையிலே இந்த அசாத் மௌலானா என்பவர் உண்மையிலேயே ஒரு போலியான அங்கங்கே சுத்துமாத்து கதைகளை சொல்லுகிற ஒரு மனிதராக மாறியிருக்கிறார். எனக்கு முன்னால் அமர்ந்திருக்கிற கௌரவ ரிஷாட் பதீன் அவர்களே, நீங்கள் சற்று கவனம் செலுத்த வேண்டும். மறந்துடுறாங்க என்னன்னு அவரை பேர் வந்துக்கிட்டு தம்பியில் முகமது இம்தியாஸ் அக்பர் பண்ணிக்கன்னா அவர் வந்துட்டு அந்த அவரை வீல்ஸ் தாங்க தான் மெயின் பிஸ்னஸ், அந்த வாகனம் சொல்லலாம் கொண்டாரு. அதோடனே அவர் வந்து ரிஷாத் பதீன் பூர்ண கவர்மெண்ட்டுக்கு உள்ள 2008 அந்த ரிஷாத் பதீன் நாம சிஎம்ஆர் அந்த டைமில் மினிஸ்டருக்கு உள்ள அவர் அந்த அல்கமின் ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறாரு அந்த மைனிங் சம்மந்தமாக. சொல்லலாம் அவர் வந்து மைனிங் லைசன் அதாவது எக்ஸ்போர்ட் லைசன் 2 கம்பெனி தான் இருக்கு. ஒன்று வந்துக்கிட்டு எல்எம்எஸ் அது கவர்மெண்ட் லங்கா மினரல் சாண்ட், மிக்கது இம்தியாஸாக இருக்கமே ஒருத்தருக்கும் அதாவது எக்ஸ்போர்ட் லைசன் இல்லை, மைனிங்கை வாங்கி வைக்க லைசன் இல்லை. 10 வருஷம் அதாவது 2008 மஹிந்திரா கவர்மெண்ட் முடியும் வரைக்கும் 2015 வரைக்கும். அதுக்கு பிறகு மத்திய கவர்மெண்ட் இந்த கவர்மெண்ட் மைத்திர காலத்திலையும் இந்த பிஸ்னஸ்ல மைசல ஏகோப உரிமை ஃபுல்லாக செஞ்சது இப்போ தான் இம்தியாஸ் தான். அது காரணம் ரிஷாத் பதீன் அந்த மினிஸ்ட்ரியை எடுத்ததுக்கு 2 பேர் காரணம். அதாவது இண்டஸ்ட்ரியல் மினிஸ்ட்ரி ரிஷாத் பதீன் ஒவ்வொரு முறை கேட்டு வாங்கினதுக்கான 2 பேர். ஒன்று 2 கம்பெனி தான் இருக்கு. ஒன்று வந்துக்கிட்டு எல்எம்எஸ் அது கவர்மெண்ட் லங்கா மினரல் சாண்ட், மிக்கது இம்தியாஸாக இருக்கமே ஒருத்தருக்கும் அதாவது எக்ஸ்போர்ட் லைசன் இல்லை, மைனிங்கை வாங்கி வைக்க லைசன் இல்லை. 10 வருஷம் அதாவது 2008 மஹிந்திரா கவர்மெண்ட் முடியும் வரைக்கும் 2015 வரைக்கும். அதுக்கு பிறகு மத்திய கவர்மெண்ட் இந்த கவர்மெண்ட் மைத்திர காலத்திலையும் இந்த பிஸ்னஸ்ல மைசல ஏகோப உரிமை ஃபுல்லாக செஞ்சது இப்போ தான் இம்தியாஸ் தான். அது காரணம் ரிஷாத் பதீன் அந்த மினிஸ்ட்ரியை எடுத்ததுக்கு 2 பேர் காரணம். அதாவது இண்டஸ்ட்ரியல் மினிஸ்ட்ரி ரிஷாத் பதீன் ஒவ்வொரு முறை கேட்டு வாங்கினதுக்கான 2 பேர். ஒன்று அந்த 2 சோசியல் கவர்மெண்ட் தானே சங்கர்லாவிலையும் அடுத்து வந்துக்கிட்டு அந்த இதுலேயும் கிங்ஸ்பிலையும் படித்தான் அவனோட அப்பா இப்போ உள்ள ஜெயிலில் இருக்கார் அந்த கொப்பரை தொழிற்சாலை அவரோட காரணம் ஒரு பேர் கேட்டாங்க ஞாபகம் வருது இல்லை. அவர் ஜெயிலில் இருக்கார். 2 மக்கள் சூசைடில் செத்தவர்கள். இதை தேவைப்பட்டால் நான் விசாரணையில் ஒப்படைக்கிறேன். சபைக்கு தேவை என்றால் என்னால் ஒப்படைக்க முடியும். இது பிரச்சனை என்னவென்றால், நான் இலங்கை பாராளுமன்றத்திலே இந்த சம்பவங்கள் நடப்பதற்கு முன்னர் என்ன நடந்திருக்கிறது, இந்த காசிக்காரர்கள் யார் என்று தேடிய பொழுதோ இதே ஆசாத் மௌலானா எனக்கு அனுப்பிய குரல் பதிவு அதிலே மிக தெளிவாக சொல்லுவார். அதிலே குரல் பதிவு இல்லாத விடயத்தை என்று சொன்னார். நான் உங்களை என்று சொல்லவில்லை. அவர் தனிப்பட்ட வகுப்புகளை பிள்ளைகளுக்கு நடத்துகிற பொழுதோ ஒரு அமைச்சருடைய வீட்டிலிருந்து பிள்ளைகள் வரவில்லையாம். ஏனென்று கேட்டால் அந்த பிள்ளையின் தந்தை சொன்னாராம், 2 தினங்களில் லீவு தினங்களாக இருந்தால் நீங்கள் வெளியே செல்லக்கூடாது, சில நேரங்கள் ஏதோ அசம்பாவிதங்கள் நடக்க முடியும் என்று சொன்னதாக கூட என்னென்னு சொன்னார். நான் இதையெல்லாம் கதைக்க வேண்டும், பேச வேண்டும், எங்களுக்குள்ள முரண்பாடு வர வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. அதுக்கான சந்தர்ப்பம் எனக்கு இருக்கவும் இல்லை. இருந்தாலும் இப்பொழுதோ இந்த விடயங்களில் இருந்து என்ன நடந்திருக்கிறது என்பதை நாங்கள் வெளிப்படையாக பேச வேண்டிய காலத்தின் கட்டாயத்திலே நான் வந்திருக்கிறேன், தள்ளப்பட்டிருக்கிறேன். ஆகையால் உண்மையிலேயே இந்த அசாத் மௌலானா என்பவர் அது பொய் என்று சொன்னால் இதுவும் பொய், இது பொய் என்று சொன்னால் அதுவும் பொய், ஆக மொத்தத்திலே அவர் எல்லோருக்கும் பொய்யான விடயங்களை புரளியை கிளப்பி விட்டிருக்கிறார் என்கிற கருத்துக்கு வரலாம். அல்லது அந்த வெளிநாட்டு விசாரணை தேவை என்று சொல்வது போல இந்த விடயங்களையும் தூக்கி எடுத்து விசாரிக்க வேண்டிய கட்டாயம் அரசாங்கத்துக்கும் ஜனாதிபதிக்கும் இருக்கிறது என்று இந்த இடத்தில் சொல்லி வைக்க விரும்புகிறேன். ஆக இந்த இப்ராஹிம் மௌலவி அவர்கள் பிள்ளைகளுக்காய் இந்தியாஸ் போன்றவர்கள் மிக மோசமாக உழைத்தார்கள். உழைத்த காசிலே முதலாவது சஹ்ரான் அவர்களை ஜப்பானுக்கு கொண்டு சென்றார் என்றும் அவருக்கு தனியான ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது என்றும் அந்த பள்ளிவாசலே தான் தாஜ் ஹோட்டலிலே வெடிக்கச் சென்ற அந்த இளைஞன் போய் குண்டு வெடிப்பை பின்னர் தங்கினான் என்றும் அதன் பின்னர் அங்கிருந்து தான் வெளியேறினான் என்றும் பல சம்பவங்கள் இருக்கிறது. குண்டு வெடித்த உடனேயே இந்த நிதி வழங்குனர் வெளிநாடுக்கு சென்றார் என்றும் கருத்துக்கள் இருக்கிறது. இவையெல்லாம் இங்கு பின்புலத்திலே நடந்திருக்கிற பல விடயங்கள்.
எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கும் வகுப்படுத்ததன் பின்னர் முன்னாள் பாராளுமன்றத்தில் வந்து பேசியதாக நான் கவலையடைந்தேன். இந்த நாட்டிலே 2001ஆம் ஆண்டு அதிலும் JMA அமைப்பினுடைய ஒரு வெளியீடு வருகிறது. அந்த பத்திரிகையுடைய பெயர் ஹக்கீம் அவர்கள் இங்கே இல்லைன்னு நம்புகிறேன், அல் ஹசனாத் என்கிற பத்திரிகை. இந்த பத்திரிகை JMAங்கிற இந்த ஏபியினுடைய வேட்பாளருடைய தம்பியான அவரும் அதிலே பிரதானமான அந்த பத்திரிகை சொல்லுகிறது, நான் சபாபடத்தில் இதை தருகிறேன், இஸ்லாம் என்பது ஒரு மரம், அது இரத்தமின்றி வளராது என்பதனை அல் கிஹாத் எனக்கு கற்றுத்தந்தது என்று சொல்லப்படுகிறது. ஏன் நான் இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால் 2001ஆம் ஆண்டு கொழும்பிலே பிரதானமான நகரத்திலே இப்படி பத்திரிகைகள் வெளிவருகிறது. விடுதலை புலிகள் அமைப்பு உடைந்து 2004ஆம் ஆண்டு பல ஆயுதங்கள் ஆங்காங்கே காடுகளில் விடப்படுகிறது. அவையெல்லாம் சில நகரங்களுக்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. இது இப்படி இருக்க 2006ஆம் ஆண்டு எண்ணுகிறேன் கடைசியிலே காத்தாங்குடியிலே கடாவி அவர்களுடைய அல்லது ஒரு பள்ளிவாசலை உடைத்து அங்கு அவருடைய உடலத்தை அடக்கம் செய்யக்கூடாது என்பதற்காக இளைஞர்கள் துப்பாக்கிகளோடு போய் தூக்கிச் செல்கிறார்கள். அதுக்கு பிரதானமான தலைமைத்துவத்தை வழங்கிய ஒரு அரசியல் கட்சி நல்லாட்சிக்கான அமைப்பு இருந்தது. அது என்னடா இப்படியான ஒரு பிரச்சனை மட்டக்களப்பிலே காத்தாங்குடியில் இடம்பெற்றது என்று நாங்கள் அறிக்கையை பார்த்த பொழுது அதிர்ந்து போனோம். அந்த அமைப்புடைய சூரா சபையிலே ஆயுத பிரிவு ஒன்று இருந்தது. அந்த ஆயுத பிரிவிலே இயங்கியவர்கள் தான் இப்பொழுது வெளிநாட்டிலிருந்து பிடித்து வரப்பட்ட மில்கான் என்பவர். அது மாத்திரமில்லை, 21 வயதிலே ஷர்கான் போன்ற அவர்களும் அந்த போராட்டத்தில் அந்த உடலை கிளப்பி ரோட்டிலே போட்டு பத்த வைப்பதற்கு உதவி செய்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் ஆங்காங்கே சில முஸ்லிம் நகரங்களிலே சம்பவங்கள் இடம்பெற்று மெல்ல மெல்ல வளர்ந்து வந்துதான் அது வெளியே இருந்த சில மதப்பிரியவர்கள், அதிலும் பௌத்த மதப்பிரியருடைய ஆக்ரோஷமான கருத்துக்கள், பிரச்சனைகள், அதேபோன்று தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அது இங்கே போஸ்டர்களை ஒட்டி குர்ஆன் பெரிதா பௌத்தம் பெரிதா என்று கேட்ட கேள்விகள் எல்லாம் நாடிலே பல பூகம்பமான விடயங்களாக பத்தி எரிந்து பல இளைஞர்களை துள்ளி எழ வைத்து தட்டி எழுப்பி அவர்கள் மதவாதமாக சுன்னி முஸ்லிம்களிலே ஒரு சிறிய பிரிவான நான் நினைக்கிறேன் ஒரு 2% நம்பக்கூடிய இளைஞர்களை இவர்கள் ஆட்கொண்டிருக்கிறார்கள். இந்த இளைஞர்களை வைத்துத்தான் இவர்கள் இந்த பணியை செவ்வனை செய்து முடித்தார்கள். ஆக ஒரு சடுதியான ஒரு தாக்குதல் இடம்பெற்றது என்று சொன்னாலும் இதற்கு பின்னால் மெல்ல மெல்ல பல புத்திஜீவிகளும் நிதி வழங்கு நிறுவனங்களும் இதை நகர்த்தி வந்திருக்கிறது, அதற்கான ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதிலும் இங்கு அவு என்கிற விடயத்தை அதிகமாக பேசப்பட்டது. அவு என்பது குர்ஆனிலே தந்தையை குறிப்பிடுவது. அதிலே நான் சொன்னேன், மில்கான் என்பவருடைய அவருடைய அமைப்பினுடைய பெயர் அபு சிலாம் என்றால் என்னவென்றால் தமிழிலே ஆயுதங்களின் தந்தை என்று பொருளாம். ஆக இப்படி பல சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிற பொழுது அதாவுல்லா முன்னாள் அமைச்சரை போன்றவர்கள் மெல்ல நோகாமல் தாங்களுக்கும் சார்பாக பிரச்சனைகள் இல்லாதது போல் பேசிச் செல்வது என்பது ஒரு வேடிக்கையான கவலை அளிக்கிறபடியாக பார்க்கிறேன். என்றால் கிழக்கு மாகாணின் தனித்துவத்தை பற்றி வெளிப்படையாக பேசுகிற ஒரு மனிதர், அந்த அடிப்படையில் இவர்கள் போன்றவர்கள் வெளியே வந்து பேச வேண்டும். அதேபோன்று காத்தாங்குடி பள்ளிவாசல் சம்மேளனம் அறிக்கப்பட்டிருக்கிறது. நான் எப்படி சொன்னேன் என்றால், ஷஹ்ரான் அவர்கள் குண்டு வெடிப்பதற்கு முன்னர் பல இடங்களிலே பயிற்சி முகாம்கள் நடத்தியிருக்கிறார். அந்த முடிவிலே புத்தகங்களை வழங்கியிருக்கிறார். பத்ததிக்கு சத்தியபானம் செய்து கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும், இஸ்லாம் மதத்தை ஏற்றுக்கொண்டு நீங்கள் அதை முரண்பாடு நிலைக்கு சொல்ல மாட்டீர்கள் என்பது தெரியும். உங்களுடைய மத 5 கடமையிலே கலிமா சொன்னால், வாக்களித்தால் நீங்கள் அந்த மதத்துக்கு எதிராக இயங்க முடியாது. அந்த அடிப்படையில் நீங்கள் இதை பேச முடியாது, எங்களுக்கு தெரியும், யாருமே பேச முடியாது. ஆனாலும் அதிலே சம்பவத்திலிருந்து எல்லோரையும் பாதுகாக்க எண்ணுகிறீர்கள். நான் பயப்படுற விடயம் என்னவென்றால், இன்று 4 வருடத்துக்கு முன்னர் சிவோன் தேவாலயத்தில் போல பச்சளம் பிள்ளைகள் எங்களது மாவட்டத்தில் பிறந்த இளைஞர்களால் கொல்லப்பட்டது போல ஒரு சம்பவம் எதிர்காலத்தில் நடக்கக்கூடாது. எவ்வளவு பெரிய மோசமான பொருளாதார இழப்பு ஏற்பட்டது. எங்களுடைய சுற்றுலாத்துறை அப்படியே ஒடிந்து போனது. இன்று பாருங்கள், நாங்கள் ஒரு பிரதி அமைச்சராக ஒன்றுமே செய்ய முடியாமல் அரசாங்கத்துக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு நிதி இல்லை. ஏன்? கோவிட் வந்தது மாத்திரமா காரணம்? இன்று எத்தனை பிரச்சனை வந்து அரசாங்கத்தை கலைக்க வேண்டி அல்லது ஜனாதிபதி மாற வேண்டி வந்தது எதனால் காரணத்தால். ஆகையால் இங்கு இருக்கிற பிரச்சனை பாதுகாப்பு அதிகாரிகள் இருக்க முடியும். உங்களுக்கு பெரும் வேலை இருக்கிறது. போலீசாரை அல்லது உங்களுடைய புலனாய்வு பிரிவினை கடுமையாக பலப்படுத்த வேண்டும்.
ஜனாதிபதி அதற்கு அதிகமான நிதி ஒதுக்க வேண்டும். உலக பயங்கரவாதத்தை முறியடிப்பது, எங்களுடைய பொருளாதாரத்தை தடை விதிக்கக்கூடிய விடயங்களை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? விசேடமாக இந்த ஜாதிவாதி, அதாவது கடும்போக்கானவர்கள் இருக்கிற நகரங்களிலே பணியாற்றக்கூடிய அதிகாரிகள் யார்? போலீஸ் பொறுப்பு அதிகாரி யார்? இவர்களுக்கு விசேடமான கற்கநெறிகளை கொண்டு படிப்பித்து அதிலே விசேட சித்திகளை பெறுவதை நீங்கள் அமர்த்தாமல் போனால் இவற்றையெல்லாம் கண்டுகொள்ள முடியாமல் போய்விடும். ஆக தொழில்நுட்ப ரீதியாகவும் அறிவு ரீதியாகவும் கட்டமைக்கப்பட்ட ஒரு புலனாய்வு கட்டமைப்பு அவசியம். ஆனால் இங்கு இருக்கிற எதிர்க்கட்சியினரும் ஏனையோர்களும் இவற்றையெல்லாம் குழப்பி அடித்து அழிப்பது போல நிலைமையை கொண்டு வருகிறார்கள். அல்லது வெறுமனே நான் முன்னாள் போராளி அல்லது புலி உறுப்பினராக இருந்தேன் என்னிடம் துப்பாக்கியை அல்லது என்னை மிரட்டி என்னை வாயை பொத்த வைக்க பார்க்கிறார்கள். ஆக கடந்த காலங்களிலே பிரேமதாசா தூக்கு கொடுத்ததும், நான் போராடியதும், அதுபோன்று மஹிந்த ராஜபக்ஷ எங்களுக்கு உதவி செய்ததும், சரத் பொன்சேகா துப்பாக்கி தந்ததும், நிதி வழங்கியதும், ஜேவிபி நண்பர்கள் எங்களுக்கு குண்டு தந்ததும் துவக்கு தந்ததும் வெளிப்பாடாக உண்மை.